கடந்த காலத்திலே நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் ஒரு வருடத்திலே 3 துண்டை மாற்றி இருக்கிறார். ஆனால் நீ ஜாதியை மாற்ற முடிந்ததா? உன்னால் ஜாதியை மாற்ற முடியுமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வெள்ளாளர் உறவுகளே, நீங்கள் எந்த கட்சிக்கு போனாலும் அந்த துண்டை போட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஜாதி என்கிற ஒருவனுடைய வயிற்றிலே பிறந்து வந்தால் நீங்கள் தொடர்ந்து அந்த ஜாதியிலே சாகும் வரை இருந்தாக வேண்டும். தோல்விக்கும் வெற்றிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? சின்ன மணி அரிசி அளவுதான். மலை போல கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி கடைசி வரைக்கும் நம்பிக்கை இழக்காம எதிர்த்து போராடுறவன் தான் ஜெயிப்பான்.